ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யுவர்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா சிக்கன் கிரேவி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யறது நம்ம சேனலில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதோட 2 பிரியாணி இலை, 3 பட்டை, 1 ஸ்டார் பூ, அப்புறம் 3 லவங்கம், அப்புறம் கொஞ்சமாக சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 4 வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு வெங்காயம். இது கூட நான் இப்போது 3 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா குழம்புக்குமே வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் ரொம்ப நல்லா வதங்கியிருக்கு. இது கூட நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்போவே சேர்த்தோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அண்ட் தென் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். இப்போ இந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு. ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி நிறைய வெளியேறும். பாருங்கள், 10 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தா எவ்வளோ தண்ணி வெளியேறிருக்கு. இது அப்படியே ஸ்பீடில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி எல்லாம் சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், அப்புறம் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கன் உள்ளே போய் ஸ்பைஸியாக இருக்குது. பார்க்கும் போதே அப்படியே எடுத்து சாப்பிடலாமான்னு இருக்குது. இல்லை, இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம இப்போ சிக்கன் கிரேவி செய்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு குழம்பா வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணேன். இப்போ மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரையும் நல்லா கொதிச்சா போதும். இதில் ஒரு மசாலா இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம். நல்லா கொதிக்கும் போது இந்த மசாலா ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி மிளகு சோம்பு ரெண்டும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ஃப்ரை பண்ணி கிரைண்ட் பண்ணிக்கலாம். அந்த பவுடர் தான் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். லாஸ்ட்டாக நம்ம குழம்பு இறக்கும்போது இந்த பவுடரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து குழம்பு இறக்கணுன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் யுவாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.